வணக்கம் சொந்தங்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக செஞ்ச கோழி கூண்டுங்க. இந்த கோழி கூண்டு பார்த்தீங்கன்னா ஒரே கூண்டாக இருந்ததுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 அடி லென்த் இருந்தது. 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்கங்க. இதை பார்த்தீங்கன்னா 2ஆக கட் பண்ணி 2 கூண்டாக செஞ்சிட்டோம். செஞ்ச வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. அந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குங்க. கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவை பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு டோருமே நாங்கள் வந்து செஞ்சுருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் க்ளோஸ் டைப்பில் வந்து செஞ்சுருக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கோழிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக செட் பண்ணதுங்க. இது ஒன்றும் இல்லைங்க, கம்ஃபர்ட் டப்பா தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கேன் எப்படி செஞ்சது என்ன ஏதுன்னு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.